फ्रेंड्स ना उंग पारंदामन वेलकम टू माय चैनल क्यू नाटा की नम्बर इंट्रस्टिंग टॉपिक डिस्कस पड़पो कटीन और मोटिवेशनल स्टोरी दा नम्बर ना सुनील गावस्कर सरो लाइफ स्टोरी पड़लानी सुनील गावस्कर सर वो बेस्ट ओपनर अदारे बेस्ट प्लेयर उम्मीद टेस्ट वो एक्स्ट्रॉडिनरी प्लेयर उम्मीदों वो पता पाकपर सो आना अदा ना वो रे क्रिकेट न्यूस मट सारी न्यूस अद इन क्रिकेट न्यूस अूस वो शेर पड़पे सो राजकुमार सर वो ने मणि की वो इन पोकर नया समूह सेव पड़ा लाइफ स्टोरी ना वो कवर पड़ मुड़े लाइफ स्टोरी ना सोलान बट आना वो मेल मुड़े सो नम्बर पी कुछ डिस्कस पड़ी वो नया समूह सेवेल पड़ी मारे नया पे ना ग्राम सेव पड़ी मेरे लाकडउन ना वो सापा तंदर सो टीवी चेनल ओपन पड़ी और टीवी चेनल नम्बर यूट्यूब चेनल ओपन पड़े अब टीवी चेनल ओपन पड़ी सो अद ओपन पड़ा कटीन वसंदो एलक्ट्रॉनिक कंपनी वो वो ओपन पड़ी सर इत वो क्रिकेट न्यूस क्रिकेट न्यूस तेलें अब कटीना इत व ना वो तर मर्याद मारे ओके एपड़ी सुलना और इतनी नाम पेसलेना से सेव अमेज पड़े मारे सोक ना वो न्यूस वो कंपा चलें लाइफ स्टोरी कवर पड़ेना कंपा सोलोदा वो सर सेकंड न्यूस कटीन रोम रोम सोगान विषय इत न्यूस मारे रोम सोगान विषय अद क्रिकेट फैनस सीएसके फैन रोम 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 सोगान विषय प्लस मी ऐसा नानूर सीएसके फैन सो न्यूसन कटीन सीएसके मैनेजमेंट पन्े कोरोना वैरस वो चेन वो मिनी कैंप अदार प्राक्टी पड़ा दुबा को मना वो इन्े वो कोरोना ट्वेल्व पीपल को वो कोरोना वैरस वो पॉसिटिव वो टेस्ट वन वो पाती सपोर्टिंग स्टाफ ना पदोर पे वो सपोर्टिंग स्टाफा सो पदोर पे वो सपोर्टिंग स्टाफ को वो कोरोना वंमारी और इंडियन फास्ट बॉलर को वो कोरोना वह आना इन यार ना वो ट्विटर इंस्टाग्राम अंतमी नया विषय वो और वे नम्बर शरदल ठाकुर को कोरोना अब सब पे वो वे नम्बर दीपक चार कोरोना अब डटा सो इंडियन बॉलर यार कोरोना अब एपड़ी वन नेटिव सर वर्णुंग आश मिले उमो आसो अब नानू नंबर अदमारी नम्बर राजकुमार सर एपड़ी ना चलिया सोरे एपी इन कटीन और वो कोविड नईनटीन कोरोना वैरसा इंदर सो वो रे न्यूस ना उनके शेर पड़े ना सोगान न्यूसा उंगे शेर पड़े ना सर नाम इी मिनट और न्यूस वो चलोर वो इंबू पैसा नम्बर इतना वीडियो कोई नम्बर सुनील गावस्कर सरो लाइफ स्टोरी पाकल ओकेवा बट आना अदा यार नम चल वो सब्सक्रेबो ना चेनल पटक वीडियोसा पिछड़ी सब्सक्रेबे अल्लेकान प्स पड़ी पड़े वीडियो नोटिफिकेशन वो नोटिफिकेशन उमारी वीडियो उड़ी पिछड़ी लाइक पड़ी ओके मेरी नया पे शेर पड़ेंगे शेरी वो रोम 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 मुख्यमंत्री इनमें वीडियो कोल 10th जुलाई 1994 सॉरी 10th जुलाई 1949 बॉम्बे महाराष्ट्र बॉम्बे अंत पे इतना बोबे कूपटो अब बॉम्बे वो
மனோகர் கவாஸ்கர்ன்ற ஒரு ஒரு ஒருத்தவங்களுக்கும் மீனல்ன்ற ஒரு ஒருத்தவங்களுக்கும் வந்து ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அவங்களுக்கு பேர் தான் அவங்க வந்து சுனில் கவாஸ்கர் சார் அப்படின்னு வைக்கிறாங்க. ஸோ சுனில் கவாஸ்கர்னு அவங்க சொல்கிற பேர், பட் ஆனால் நான் வந்து சார்னு தான் கூப்பிடுவேன். அது வந்து அவருக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குற மாதிரி, ஓகேங்களா? அதனால் நான் வந்து சார்னு கூப்பிடுறேன். அதை நீங்கள் வேணால் அப்படி அவரோட பேர் கூப்பிட்டே கூப்பிட்டுக்கலாம். ஸோ சுனில் கவாஸ்கர் சார் வந்து பறக்கிறாரு. ஸோ அவர் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் தான் பிறக்கிறார். ஸோ மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் பிறந்ததுனால அவருக்கு வந்து ஒரு அதாவது சாப்பாடு தேவையான அளவு கிடைக்கும் அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி சரி, அவங்க என்னதான் மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருந்தாலும் அவங்க ஃபேமிலி எப்படிப்பட்ட ஃபேமிலின்னு கேட்டிங்கன்னா, வந்து ஒரு கிரிக்கெட் லவ்விங் ஃபேமிலியாக இருந்திருக்காங்க. ஸோ அவங்க கிரிக்கெட் லவ்விங் ஃபேமிலியாக இருந்ததுனால அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி நிறைய கிரிக்கெட் மேட்சஸ் தான் நிறையா பார்ப்பாங்களா. அதே மாதிரி நம்ம சுனில் கவாஸ்கர் சாரும் கிரிக்கெட்டாக ரொம்ப ஈடுபாடுனால அப்போது வந்து அவங்க ஸ்ட்ரீட்டில் போய் கிரிக்கெட் ஆடுவாங்க. அதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிவி ஃபோனு அதெல்லாம் ஒன்றுமே இருக்காது. அவங்க சுனில் கவாஸ்கர் சார் 1949 பிறந்தனால டிவி ஃபோன் ஒன்றுமே இருக்காது. அவங்க அப்பா அம்மா வந்து மேட்ச்சு இல்லை ஒரு மேட்ச் பார்க்கணுன்னா கூட ரேடியோவில் தான் கேட்டாகணும். ஸோ அப்போ எந்த வீட்லேயுமே அப்போலாம் டிவி இருந்ததில்லை, இந்த ரேடியோன்னு ஒன்று தான் இருக்கும். இப்போ தான் இந்த மாதிரி டெக்னாலஜிஸ்லாம் வளர்ந்துருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஓகேங்களா, இப்படி இருந்த சுனில் கவாஸ்கரோட சாரோட லைஃப்பில் அவர் வந்து சின்ன வயசுக்கு கொஞ்சம் கவர் பண்ணுவோம். அவர் வந்து அவுட் ஆகிறதே ரொம்ப கஷ்டமாக 1 hour 1.5 hours வந்து அவரை வந்து அவுட் ஆக்கிட்டே 1 hour 1.5 hours அவர் வந்து அவுட் ஆக்கவே முடியாது. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் அவர் அவுட் ஆக்க. சில டைம் வந்து சில டைம் சீட்டிங் பண்ணி கூட அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்ம சுனில் கவாஸ்கர் சார் வந்து அவுட் ஆக்கியிருக்காரு. பட் ஆனால் வந்து அவர் மேலே எதுவும் பேச முடியாது. என்னன்னு ஏன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு வந்து கேமோட ரெஸ்பெக்ட்ன்ட்டு ஒன்று இருக்குது. சரி, என்ன தான் சீட்டிங்காகி அவுட் ஆனாலும் இது நான் கேமுக்கு தர ரெஸ்பெக்ட், நான் வந்து இப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு அவரே வந்து போயிருக்காரு. அதே மாதிரி அவர் யார் கூட விளாடுவான்னு கேட்டிங்கன்னா, சீனியர்ஸ் கூட, அதாவது இவரோட பெரியவங்களாம் ஆடிருக்காரு. அதனால் வந்து அவர் வந்து அவரோட கேமும் நிறைய இம்ப்ரூவ் ஆகிட்டே இருந்தது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. சரி, அவர் அவரோட ஸ்கூல் லைஃப் பற்றி பார்ப்போமே. ஸ்கூலில் வந்து அவர் எந்த ஸ்கூல் படிக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, ஜேவியர் ஸ்கூல்ன்ற ஒரு ஸ்கூலில் தான் வந்து நம்ம சுனில் கவாஸ்கர் சார் வந்து படிக்கிறாரு. ஸோ அவர் வந்து அந்த ஸ்கூல் டீம்லேயும் செலக்ட் ஆகிறாரு. கேப்டன் யாருன்னு கேட்டிங்கன்னா, மிலிந்த்ரேஜ் சார், அதாவது மிலிந்த்ரேஜ் சார்னு யாரோ ஒருத்தர் வந்து கேப்டனாக இருந்திருக்காங்க. அவர் வந்து மும்பைக்காக ரஞ்சி ட்ராஃபியும் விளையாடிட்டு இருந்திருக்காரு. அவர் வந்து கேப்டனாகவும் இருந்திருக்கார். ஸோ வந்து அப்படியே போயிட்டுருக்கும்போது ரஞ்சி ட்ராஃபின்னு, சாரி ரஞ்சி ட்ராஃபியில் அப்போலாம் வந்து மும்பையில் வந்து ஒரு லீக் மாதிரி நடத்துவாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மும்பையில் இருக்க ஸ்கூல்ஸ்லாம் எல்லாத்தையும் டீம்லாம் செலக்ட் பண்ண சொல்லி இவங்க வந்து வருவாங்க. அது அதுதான் வந்து அதுக்கு பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஹாரிஷில் டோர்னமெண்ட். ஸோ அந்த ஹாரிஷில் டோர்னமெண்ட் வந்து ஜேவியர் ஸ்கூலுன்ற ஸ்கூல் வந்து ஒரு வாட்டி கூட வின் பண்ணல. பட் ஆனால் இந்த இயரில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதாவது நம்ம சுனில் கவாஸ்கர் சார், சாரி என் மேலே கொஞ்சம் பேசுறது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுது, அதை நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். ஸோ வந்து ஹரிஷியல் டோர்னமெண்ட் வந்து வின் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த ஹரிஷியல் டோர்னமெண்ட் ஃபைனல்ஸில் நம்ம சுனில் கவாஸ்கர் சார் தான் வந்து ரொம்ப முக்கியமான காரணம் ஜெயிக்கிறதுக்காக. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து ஒரு டாஸ் போட போயிருக்காங்க. அதாவது அப்போலாம் டாஸ் போட போகணுன்னா வந்து எல்லோரும் வந்து சேர்ந்து தான் வருவாங்களே தவிர, இந்த மாதிரி கேப்டன்ஸ் மட்டும் வர மாட்டாங்க. ஸோ அப்போ சுனில் கவாஸ்கர் சார் வந்து 3 inches தான் இருப்பார். பட் ஆனால் ஆப்போனன்ட் டீம் கேப்டன் வந்து இல்லை பிளேயர் வந்து 6.2 inches இருப்பாராம். சரிப்பா, இந்த வாட்டி நீ ஓப்பனர் போன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா நம்ம சுனில் கவாஸ்கர் சார் வந்து நான் எப்பயுமே நம்பர் 3 தான் வந்து விளையாடிட்டு இருந்திருக்காரு. ஸோ வந்து அவர் வந்து 222 runs அடித்து மேன் ஆஃப் தி மேட்ச்சையும் வாங்கி ஈஸியாக வந்து ஹரிஷியல் டோர்னமெண்ட் வந்து ஜெயிச்சிடுறாங்க. ஸோ வந்து இதெல்லாம் இப்படியே போயிட்டுருக்கப்ப 1966 ஓகேங்களா, 1966 பெஸ்ட்டு ஸ்கூல் கிரிக்கெட்டர் அவார்டுன்னு வாங்கியிருக்காரு, பெஸ்ட்டு ஸ்கூல் கிரிக்கெட் அவார்டு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா 12th படிக்கும்போது 1966 வந்து வாங்கியிருக்காருன்றதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து நோட்டீஸ் பண்ணியிருக்காரு இவரோட எப்படி விளாட்றாரு அதெல்லாம் வந்து இவர் ஒருத்தர் வந்து நோட்டீஸ் பண்ணியிருக்காரு. அவருக்கோட பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா அவரோட பேர் வந்து அஜித் வேத்தேகார் சார். ஸோ அஜித் வேத்தேகார் சார் வந்து நோட்டீஸ் பண்ணியிருக்காரு. அவர் வந்து யோசிச்சிருக்காரு இந்த பையன் வந்து நேச்சுரலாக வந்து இந்த மாதிரி நேச்சுரல் கேமு நேச்சுரலாக அவனுக்கு கேம் இல்லை, பட் ஆனால் இந்த நம்ம சுனில் கவாஸ்கர் சாரோட ஹார்ட் ஒர்க் வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இவரை நம்ம மும்பை டீமுக்கு வந்து இவரை செலக்ட் பண்ணி ஆகணுன்ட்டு இவங்களை வந்து ரஞ்சி ட்ராஃபிக் செலக்ட் பண்ணாங்க. ஸோ செலக்ட் ஆனோடனே அவருக்கு வந்து சான்ஸ் கிடைச்சதான்னு கேட்டிங்கன்னா சான்ஸே கிடைக்கலன்னு தான் சொல்லணும், பிளேயிங் லெவனில் சான்ஸ் கிடைக்கலான்னு சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒன்றே ஒன்று, ஸோ அவங்களோட குடும்பம் வந்து ஏழையில் இருந்தாங்க. ரஞ்சி ட்ராஃபி விளையாடிட்டு இருக்கும்போது நம்ம சுனில் கவாஸ்கர் சாரோட குடும்பம் வந்து ரொம்ப ஏழ்மையான குடும்பமாக இருந்தாங்க. அதனால வந்து அவங்களுக்கு கிரிக்கெட் கிட்டே இல்லையா, ஸோ அதனால வந்து அவர் வந்து மிச்ச பேர்கிட்ட பாரோ பண்ணி தான் வாங்கிப்பார். ஸோ ஃபைனலி வந்து அவருக்கு வந்து ஒரு டெபியூ ஆகுது, ரஞ்சி சீசன் டெபியூ. எப்போன்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு எப்படின்னு தெரிஞ்சுப்போம். ஸோ அஜித் வத்கர் சாருக்கு வந்து ஒரு வாட்டி வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது கையில் வந்து ஃப்ராக்சர் ஆகிடுது. ஸோ அதனால் வந்து ஏதாவது ஒரு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வேணுமே, அதுவும் இந்த வாட்டி ஃபைனலு நல்ல ஓப்பனிங் பேட்ஸ்மேனே எடுக்கணும். ஓப்பனிங் பேட்ஸ்மேனே நம்மக்கிட்ட இல்லையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்போ ஒரே ஒருத்தர் தான் இருந்தார், யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம சுனில் கவாஸ்கர் சார் தான் இருந்தார். ஸோ அவர் வந்து ஃபைனல்ஸில் தான் வந்து அவர் ரஞ்சி ட்ராஃபி டெபியூவே பண்ணுறாரு. யோசிச்சு பாருங்கள், ஃபைனல்ஸில் டெபியூ பண்ணோன்னா எவ்வளோ லக், ஃபைனல்ஸில் நம்பி எடுத்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து நம்ம பேடு வந்து இன்ஜூர் ஆகணும்னு சொல்லலையா அஜித் வத்கர் சார். ஸோ அவர்கிட்டருந்து தான் வந்து பேடை வந்து கடன் வாங்கியிருக்காரு. அதே மாதிரி க்ளவுஸ் வேறு பிளேயர்கிட்டருந்து, பேட் வேறு பிளேயர்கிட்டருந்து வாங்கியிருக்காரு. ஏன்னா அவர் ஒரு ஏழ்மையான குடும்பம்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ குஜராத் கிட்ட வந்து அவர் ஃபைனல்ஸ் ஆடியிருக்காரு, செஞ்சுரி டெபியூ மேட்ச்லேயே வந்து செஞ்சுரி அடிச்சிருக்காரு. அது வந்து அந்த அப்படியே ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து சரி இந்த பையன் சூப்பராக ஆடுறானே, நம்ம சுனில் கவாஸ்கர் சொல்றது வந்து சூப்பராக ஆடுறாருன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து வெஸ்ட் இண்டீஸ் டூருக்கு இந்தியன் டீம் வந்து செலக்ட் பண்ணுறாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா வந்து வெஸ்ட் இண்டீஸ் டீம் கிட்ட இருக்க பவுலர்ஸ் தான் வந்து அப்போலாம் வந்து ரொம்ப ஸ்பீடாக போடுவாங்களோ, நிறைய பவுன்சர் போடுவாங்களோ. ஒரு டீமில் எட்டு பவுலர் இருப்பாங்களோ. ஸோ அந்த எட்டு பவுலரும் வந்து சூப்பராக போடுவாங்களோ அதில் வந்து, பட் ஆனால் நாலு பவுலர்ஸ் தான் செலக்ட் பண்ண முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஏன்னா வந்து நாலு பவுலர்ஸ்க்கு மேலே வந்து செலக்ட் பண்ணோன்னா அப்போ ஸ்பின்னர்ஸ் யார் வந்து சப்போர்ட் பண்ணுறதுன்ட்டு நாலே நாலு பவுலர்ஸ் தான் வந்து இருப்பாங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு மேட்ச் அப்போ வந்து டெபியூ பண்ணலான்னு போனால் அங்கே வந்து அவருக்கு ஒரு செக் வருது. என்ன செக்குன்னு கேட்டிங்கன்னா அவர் ப்ராக்டிஸ் பண்ணிருக்கும்போது அவருக்கு வந்து நெட்ஸில் வந்து ஒரு இன்ஜரி ஆகிடுது. ஸோ அந்த இன்ஜரி காரணமாக அவர் வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து அவர் மேலே விளையாட முடியல. ஸோ செகண்ட் டெஸ்ட் அப்போ வந்து கோர்ட் ஆஃப் ஸ்பெயினில் வந்து வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக வந்து டெபியூ பண்ணுறாரு, இன்டர்நேஷ்னல் டெபியூ பண்ணுறாரு. அது அப்போ வந்து சூப்பராக வந்து டெபியூ பண்ணியிருக்காரு. நம்ம கவாஸ்கர் சுனில் கவாஸ்கர் சார் மாதிரி தான் டெபியூ பண்ணும் அப்படின்ட்டு வந்து சொல்லணும். எவ்வளோ ரன்ஸ் வச்சுருக்கோன்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் வந்து 65 ரன்ஸ் வச்சுருக்காங்க, செகண்ட் இன்னிங்ஸில் வந்து 67 ரன்ஸ் வச்சுருக்காங்க. ஏன்னா அந்த டைமில் பார்த்திங்கன்னா 65-67 ரன்ஸ்லாம் வந்து கொஞ்சம் ஈஸி இல்லை, அப்போலாம் வந்து கொஞ்சம் தடுமாறுவாங்க அந்த ரன்ஸ்லாம் அடிக்க. ஸோ அதனால தான் வந்து நான் ஈஸி இல்லைன்ட் அப்படின்னு சொல்கிறேன், பட் ஆனால் இப்போ அப்படி இல்லைன்னு அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் அகேன்ஸ்டாக வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் சுனில் கவாஸ்கர் சார் இல்லாதப்பையும் ஜெயிக்கிறாங்க. இப்போ செகண்ட் டெஸ்ட் சுனில் கவாஸ்கர் சார் வந்து டெபியூ பண்ணப்பையும் ஜெயிக்கிறாங்க. பட் ஆனால் எதிரில் இருக்கவங்க வந்து சும்மா இருப்பாங்களா, அதுவும் வெஸ்ட் இண்டீஸ் டீம் சும்மா இருப்பாங்களா அந்த காலத்தில்? மூணு மேட்சும் தெறிக்க விட்டா, அதாவது மூணு மேட்சும் பவுலிங் அப்படியே நறுக்கு நறுக்குன்னு பவுன்சர் பவுன்சராக தான் போயிட்டுருக்கு. சூப்பராக பவுலிங் போட்டு அந்த சீரியஸ் ஜெயிச்சிட்டாங்க. பட் என்ன தான் இருந்தாலும் நம்ம சுனில் கவாஸ்கர் சார் வந்து நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். ஸோ வெஸ்ட் இண்டீஸ் டீமையும் வந்து குறைஞ்சி இடம் போட முடியாது. அவங்க வந்து மூணு மேட்ச் வந்து ஹேட்ரிக்காக ஜெயிச்சு அந்த சீரீஸே ஜெயிச்சிருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சுக்காங்க. ஸோ வந்து அவர் வந்து ஒரு ரெக்கார்டு வந்து பண்ணியிருக்காரு. என்ன ரெக்கார்டுன்னு கேட்டிங்கன்னா நாலே நாலு டெஸ்ட் மேட்ச்சில் 773 ரன்ஸ், அதாவது வந்து டெபியூ ஆகிறேன் நாலே நாலு மேட்ச்சில் வந்து 773 ரன்ஸ் அடிச்ச ஒரே பிளேயர் நம்ம சுனில் கவாஸ்கர் சார் தான். மூணு செஞ்சுரி அதுக்கப்புறம் ஒரு டபுள் செஞ்சுரி வந்து அடிச்சிருக்கார். ஸோ இந்த ரெக்கார்டை வந்து இது வரைக்கும் யாரும் பிரேக் பண்ணல அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வந்து என்ன தான் அவர் வந்து டெஸ்ட்டு வந்து சூப்பராக ஆடிட்டு இருந்தாலும்
ஒன் டேஸில் மட்டும் அவர் வந்து மேட்ச் போய் ஆடலாம்னா அவர் வந்து நல்லாவே நல்லா ஆட மாட்டேங்கிறார், ஃபார்மே இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. எஸ் அவருக்கு வந்து அவர் வந்து நான் சுமாராக தான் ஆடி இருக்காரு ஓகேங்களா. ஸோ நம்மளுக்கு வந்து நம்ம குறை சொல்ல முடியாது இல்லையா. அதனால் வந்து அவர் இப்போ அவர் வந்து ஒன் டேயில் மட்டும் அவர் வந்து சில டைம் ஒதுக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்படியே வந்து போயிட்டுருக்கா நெக்ஸ்ட் என்னாவது போக போக நிறைய செஞ்சுரிஸ் அடிக்க நம்ம சுனில் கவாஸ்கர் சார் மேலே இந்தியன் டீமுக்கு வந்து ஒரு பெரிய பெரிய நம்பிக்கை உருவாயிருக்கு ஓ டெஸ்ட் மேட்ச்சில். ஸோ டெஸ்ட் மேட்ச்சில் இவ்வளோ பெரிய நம்பிக்கை உருவானோன்னே அவர் வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரியான சூப்பரான மேட்ச் வந்து ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. எப்பான்னு கேட்டிங்கன்னா அவருக்கு பிடிச்ச கிரவுண்ட் கோர்ட் ஆஃப் ஸ்பெயினில், அதே மாதிரி வெஸ்ட் இண்டீஸ் அவரோட பிடிச்ச டீம், நெக்ஸ்ட் பிடிச்ச டீம். ஸோ அவர்கிட்ட வந்து அப்போ 404 வந்து டார்கெட் வந்து சேஸ் பண்ணோம் அப்படின்ற ஒரு நிலைமை இந்தியாவுக்கு. அப்போ வந்து எல்லாரும் அவுட் ஆகிட்டே இருக்காங்க. பட் ஆனால் நம்ம சுனில் கவாஸ்கர் சார் மட்டும் நின்று ஆடி 102 ரன் அடித்து அந்த மேட்ச்சில் வந்து 406 ரன்ஸ் இந்தியா அடிச்சுட்டு அந்த மேட்சையும் வந்து ஜெயிக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து 16 இயர்ஸாக அவருக்கு வந்து ஒரே ஒரு இது மட்டும், அதாவது ஒரே ஒரு டேலண்ட் மட்டும் அவருக்கு வந்து சூப்பர்ன்னு சொல்லுவாங்க. என்ன எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து 16 வருஷம், அதாவது 16 இயர்ஸாக வந்து 1971 to 1987 வந்து எந்த ஃபாஸ்ட் பவுலர்ஸாக இருந்தால் வெஸ்ட் இண்டீஸாக ஆகட்டும் சரி இல்லை மிச்ச டீம் ஆகட்டும் சரி ஹெல்மெட் போடாமல் வந்து ஃபேஸ் பண்ணுவார் அந்த பாலை. ஏன்னா இப்போ வெஸ்ட் இண்டீஸ் டீம்லாம் நிறைய பவுன்சர் தான் போடுவாங்க. நீங்கள் வேணால் போய் நம்ம அந்த 1980s 1970s வந்து வெஸ்ட் இண்டீஸ் ஆடுற மேட்சஸ்லாம் பார்த்துக்கோங்க, நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க இவ்வளோ பவுன்சராக இவ்வளோ ஸ்பீடாக அப்படின்ட்டு. ஸோ அப்போ வந்து நம்ம சுனில் கவாஸ்கர் சார் மட்டும் ஹெல்மெட் போடாமே வந்து ஆடிக்காரு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வந்து அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா அவரோட ஃபார்ம்லாம் வந்து இனிமேல் இல்லை. அவர் இது வந்து அவரோட ரிட்டையர்மெண்ட்டு கிட்ட நடந்த விஷயம். ஸோ ரிட்டையர்மெண்ட்டுக்கு கிட்ட வந்த விஷயத்தில் அவர் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த இனிமேல் இவருக்கு வந்து ஃபார்ம் இல்லை, இவர் வந்து நிறையா மேட்சாகவே அதாவது 5-6 மேட்சாகவே நல்லாவே ஆட மாட்டேங்கிறாரு, சரி இவர் வந்து ரிட்டையர்மெண்ட் இன்னும் ஒரு 2-3 மேட்ச்சில் வந்து பண்ணிட்டு போயிடுவார் அப்படின்றத அவர் சுனில் கவாஸ்கர் சார் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. அவர் வந்து 2-3 மேட்ச் வந்து இந்த மாதிரி நான் வந்து ரிட்டையர் ஆக போகிறேன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. ஸோ வந்து எல்லோரும் நல்லா ஆட மாட்டான்னு நினச்சிட்டாங்க. பட் ஆனால் வந்து மேல்கம் மார்ஷன்ற ஒரு ஃபாஸ்ட் பவுலர் கிட்ட பவுன்சர் போட்டார், நம்ம சுனில் கவாஸ்கர் சார் ஹூக் ஷாட் அடித்தார். பட் ஆனால் வந்து அது கனெக்ட் ஆகல, ஃபீல்டர் கிட்ட போச்சு. பட் ஆனால் ஃபீல்டர் வந்து கேட்சை வந்து விட்டார். அதுக்கப்புறம் வந்து அதுக்கு அடுத்த பாலே ஹூக் ஷாட் அடித்து சிக்ஸ் அடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா அந்த மேட்ச் வந்து அவர் செஞ்சுரியாக அடிக்கிறார். ஸோ செஞ்சுரி வந்து அடிச்சோன்ன 1987 அதாவது அந்த அவர் வந்து ரிட்டையர் ஆக போகிற மேட்ச் அதுதான் அவரோட லாஸ்ட் மேட்ச்னு அவர் வந்து நான் வந்து ரிட்டையர் ஆக போகிறேன் அப்படின்றது கன்ஃபார்ம் பண்ணிட்டார். சரி இன்னும் பட் ஆனால் நம்பிக்கை அவங்கக்கிட்ட வரல, இவன் மோசமாக ஆடிட்டு போயிடுவான் இனிமேலாம் ஆட மாட்டான் ஃபார்ம் வந்து போச்சு இவருக்கு, இவர் வந்து இந்த மேட்ச் வந்து கொஞ்சம் மோசமாக ஆடிட்டு அவர் திரும்பவும் வந்து ரிட்டையர் ஆகி போயிடுவாரா அப்படின்னு நினச்சோம். அதாவது மிச்ச பேர் நினச்சிருப்பாங்க. ஸோ பட் ஆனால் இந்தியா வந்து அந்த இந்தியா வந்து அந்த மேட்ச் வந்து தோத்தா கூட நம்ம சுனில் கவாஸ்கர் சார் அப்படியே பட்டை கிளப்பியிருக்காரு. 96 ரன்ஸ் வச்சுருக்காரு பட் ஆனால் செஞ்சுரி அடிக்க முடியல. பட் என்னதான் இருந்தாலும் அவரோட இன்னிங்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்திருக்கு. ஏன்னா வந்து அவரோட மேட்சை டெபியூ பண்ணப்பையும் அவர் நல்லா தான் ஆடிருக்காரு, இந்த ரிட்டையர் ஆகிறப்பையும் நல்லா தான் அவர் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ஸோ இது வந்து ஒரு அவங்க வந்து இந்தியன் டீம் அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டாங்க நம்ம சுனில் கவாஸ்கர் சார் வந்து இப்போ கூட குறைஞ்ச இடம் போடக்கூடாதுன்ட்டு. அதனால் வந்து சுனில் கவாஸ்கர் சார் வந்து 96 ரன்ஸ் அடிச்சுட்டு நான் வந்து இந்தியன் டீம்லேருந்து ரிட்டையர் ஆகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. பட் ஆனால் இந்தியன் டீம் வந்து அந்த மேட்ச் தோத்துச்சு. பட் ஆனால் என்னதான் இருந்தாலும் ஒரு நல்ல பிளேயரை தான் பார்த்தேன்னு தெரிஞ்சுக்கோங்க. சரி இதே தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம், கொஞ்சம் லாங்காகவே போகுது, நமக்கு இப்போ கொஞ்சம் நேரம் ஷார்ட்டாக முடிச்சிடலாம். அவர் எத்தனை டெஸ்ட் மேட்ச் வந்து விளையாடிருக்காருன்னு கேட்டிங்கன்னா 125 டெஸ்ட் மேட்ச் வந்து விளையாடிருக்காரு. அதில் 10,122 ரன்ஸ் அடிச்சிருக்காரு, 34 செஞ்சுரி அடிச்சிருக்காரு. அவரோட ஹையஸ்ட் ஸ்கோர் வந்து 236 ரன்ஸ் ஓகேங்களா. ஸோ நான் அப்பயே சொல்லியிருந்தேன் ஒன் டேயில் வந்து அவர் இன்னும் நல்லா அவ்வளோ இதுக்கு பர்ஃபார்ம் பண்ணலான்ட்டு. ஸோ பார்க்கலாம் வாங்க ஆன் டேயோட கெரியர். ஒன் டேயில் வந்து 108 மேட்சஸ் விளையாடிருக்காரு, அதில் அதில் வந்து 3,092 ரன்ஸ் அடிச்சிருக்காரு, அதில் ஒரே ஒரு செஞ்சுரி அடிச்சிருக்காரு. அதே மாதிரி அவரோட ஹையஸ்ட் ரன்ஸ் பார்த்திங்கன்னா 103 ரன்ஸ். சரி இதெல்லாம் பார்த்தாச்சு.
ஸோ நம்ம அவரோட ரெக்கார்ட்ஸை மட்டும் பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ அவரோட ரெக்கார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் தான் ஃபஸ்ட் இந்தியன் பிளேயரு 100 டெஸ்ட் மேட்ச் கேச்சஸை வந்து அவர் எடுத்திருக்காரு. ஸோ அது வந்து இன்னும் பிரேக் பண்ணப்படல அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இன்னொரு ரெக்கார்டு என்னென்னு கேட்டிங்கன்னா, சோ ரெனால்ட் ட்ராப்பண்டோட 29 செஞ்சுரி ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணியிருக்காரு நம்ம சுனில் கவாஸ்கர் சார். 34 செஞ்சுரிஸ் வச்சு அவர் தான் வந்து ஃபஸ்ட் இந்தியன் கிரிக்கெட்டர் டு ஹிட் 34 செஞ்சுரிஸ், அதுக்கப்புறம் ஃபஸ்ட் இந்தியன் கிரிக்கெட்டர் டு கிராஸ் 29 செஞ்சுரிஸ், அதாவது சார் டெனால்ட் ட்ராங்கட்டோட செஞ்சுரி வந்து செஞ்சுரி ரெக்கார்டை தாண்டினதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, நம்ம சச்சின் டெண்டுல்கர் சார் வந்து அந்த ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணிட்டார் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அவர் தான் வந்து ஃபஸ்ட் இந்தியன் கிரிக்கெட்டர் டு ஹிட் 10,000 ரன்ஸ் இன் டெஸ்ட் மேட்ச் கிரிக்கெட். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஃபஸ்ட்டு இந்தியன் கிரிக்கெட்டர் அதாவது 10,000 ரன்ஸ் அடித்ததுக்கு. ஸோ அதுவும் வந்து ஒரு ரெக்கார்டு, அது வந்து பிரேக் பண்ணியிருக்காங்க சில பேர், பட் ஆனால் வந்து அதுதான் வந்து ஃபஸ்ட் இந்தியன் கிரிக்கெட்டர்னு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, அவர் வந்து 34 செஞ்சுரிஸ் வந்து 20 இயர்ஸாக வச்சுருந்தார். ஸோ அதுவும் ஒரு ரெக்கார்டாக நான் சொன்ன மாதிரியே, அதுக்கப்புறம் காட் ஆஃப் கிரிக்கெட் தான் வந்து அந்த ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணுறாரு, பட் ஆனால் வந்து 34 செஞ்சுரிஸ் வந்து அடிச்சிருக்காரு, அதுவும் 20 இயர்ஸ் பிரேக் பண்ண முடியல. 2007 தான் நம்ம சச்சின் டெண்டுல்கர் சார் வந்து இது ஜெயிச்சிருக்க, அதாவது அந்த ரெக்கார்டை வந்து தாண்டியிருக்காரு. ஓகேங்களா? அடுத்த ரெக்கார்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, 18 பிளேயர்ஸ்க்கு கிட்ட வந்து 100 ப்ளஸ் பார்ட்னர்ஷிப் வந்து எடுத்திருக்காரு. யோசிச்சு பாருங்கள், 18 பிளேயர்ஸ் கிட்ட வந்து பார்ட்னர்ஷிப்பை வந்து 100 ப்ளஸ் பார்ட்னர்ஷிப் எடுத்திருக்காரு. ஸோ அவர் வந்து நிறைய செஞ்சுரிஸ் அடிச்சிருக்காரு அதுலேயும். அதனால தான் நம்ம சுனில் கவாஸ்கர் சார் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக பார்க்கப்படுறாரு. ஸோ இன்னொரு ரெக்கார்டு என்னென்னு கேட்டிங்கன்னா, அவர் தான் வந்து ஒரே இந்தியன் பிளேயர், அதாவது 2 செஞ்சுரி 3 டைம்ஸ் அடிச்சிருக்காரு கண்டினியூஸாக. ஸோ அவர் வந்து சாரி டபுள் செஞ்சுரி 3 வாட்டி அடிச்சிருக்காரு. ஸோ 2 செஞ்சுரிஸ்னு நான் கொஞ்சம் சுனில் கவாஸ்கர் சார் லைஃப் ஸ்ட்ரீம் மனப்பாடம் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, மன்னிச்சுக்கோங்க. 200 வந்து 3 வாட்டி அடிச்சிருக்காருன்ற தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரிஜினல் லிட்டில் மாஸ்டர் அப்படின்றது கூப்பிட்டப்படுறாரு, லிட்டில் மாஸ்டர் அப்படின்ற ஒரு பேரில் வந்து கூப்பிடப்பட்டிருக்காரு. ஸோ அவரோட இந்தியன் கவர்மெண்ட் வந்து அவருக்கு என்னென்ன அவார்ட்லாம் கொடுத்துருக்காருன்னு கேட்டிங்கன்னா, பத்மஸ்ரீ அண்ட் பத்மபூஷன் அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அவர் வந்து இப்போ வந்து ஒரு இந்தியாவோட கமெண்டேட்டராக வந்து வேலை செஞ்சிட்ருக்காரு. வேர்ல்டு கப்லேயும் வந்து கமெண்டேட் பண்ணுவார், ஐபிஎல்லையும் கமெண்டேட்டர் பண்ணுவார். ஸோ அவரோட சன், அதாவது அவரோட பையன் யாருன்னு கேட்டிங்கன்னா, ட்ரோவன் கவாஸ்கர் சார். அவர் வந்து 11 ஒன் டே மேட்சஸ் தான் அடிக்கார், பட் ஆனால் சுனில் கவாஸ்கர் சார்க்கு கிடைச்ச பேர் வந்து அவருக்கு கிடைக்கலன்னு தான் சொல்லணும். சரி, நான் வந்து சுனில் கவாஸ்கர் சார் கிட்டேருந்து ஒன்றே ஒன்று நோட்டீஸ் பண்ணேன், என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து நேச்சுரல் பிளேயராக இல்லைனாலும் அவர் வந்து நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கார். ஸோ சில பேர் சொல்லுவீங்க, எனக்கு இந்த டேலண்ட் இருந்து தான் நான் கண்டிப்பாக பெரிய ஆளாக இருப்பேன், பட் ஆனால் வந்து நம்ம சுனில் கவாஸ்கர் சார் வந்து அப்படி பண்ணல. சில பேருக்கு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி டேலண்ட் வந்து அதை கற்றுக்கக்கூடிய விஷயம் வந்து சீக்கிரம் வரலாம். ஸோ சாமி வந்து, அதாவது நம்ம காட் வந்து எந்த டேலண்ட் வேணாலும் கொடுக்கலாம். ஸோ இதான் நான் வந்து நம்ம சுனில் கவாஸ்கர் சாரோட லைஃப் ஸ்டோரியிலேருந்து கற்றுக்குறேன். ஸோ நீங்கள் என்ன டிஃப்ரென்ஸ் வந்து நோட்டீஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஸோ யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ, நம்ம சேனலில் போட்டிருக்க வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ரொம்ப முக்கியமாக ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஸோ நாளை உங்களை இன்னொரு வீடியோவுடன் சந்திக்கிறேன். ஸ்டே ஹோம், ஸ்டே சேஃப், ஃபாலோ சோஷியல் டிஸ்டன்சிங். பாய்.